புடலங்காய் கூட்டு செய்ய தேவையான பொருட்கள்: புடலங்காய், கொத்தமல்லி, கருவேப்பிலை, எண்ணெய், மிளகாய்த்தூள், தனியாத்தூள், கடுகு, உப்பு, மஞ்சள் தூள், சீரகம், பைத்தம்பருப்பு, வெங்காயம், தக்காளி, பட்டை, லவங்கம், பூண்டு. கொஞ்சமாக இப்போ போட்டுக்கலாம், அப்புறமா போட்டுக்கலாம் காயில் ஏறத்துக்காக. மஞ்சள் தூளா கொஞ்சம் வேக வச்சு இருக்கிறதுனால இதில் இருக்கிற ஈரமெல்லாம் எடுத்துரும். காய் ரொம்ப ஈரமான காய். சூடாக இது வேக வச்சுக்கணும். இல்லை இல்லை இன்னும் வேகணும். ஆயில், கடுகு,
பெருங்காயமா? புடலங்காய் வந்து ஈரமான காய், அந்த ஈரத்தை எடுக்கிறதுக்காக கொஞ்சமாக பெருங்காயம் போட்டுக்கோங்க. சீரகம், பட்டை, லவங்கம், வெங்காயம், பூண்டையும் போட்டுக்கோங்க. சால்ட். ஏற்கனவே காயில் உப்பு போட்டேன் இல்லையா, அதனால கொஞ்சமாக போட்டுக்கோங்க தேவையான. வெறும் மிளகாத்தூள், தனியாத்தூள், மிளகாய் தூள், தனியா தூள். அப்படியே எடுத்து கொட்டிக்கோங்க. புடலங்காய் கூட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கொச்சப்புறம் இறக்கலாம்.